வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா சம்சமா வீடியோ. ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சம்சமா வீடியோ எடுக்க போறோம் இன்னைக்கு. ஆமா, இன்னைக்கு என்ன செஞ்சு கொடுக்கறாங்க, அத நாங்க எப்படி சாப்பிட போறோம் அப்படி சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா பண்றாங்கன்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகே गाइस, வீடியோக்குள்ள போலாம். எல்லாருக்கும் ஹாய். இன்னைக்கு பணியாரம் செஞ்சு தரப்போகிறேன். ஈவினிங் பிடிச்ச மாதிரி, பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தரேன். சாப்பிட்டு பாருங்க. இது மைதா மாவு. எவ்வளோ? ஒரு கப் இருக்குமா? ஒரு கப்பு மைதா, 1/4 கிலோ மைதா மாவு. 1/4 கிலோ. கொஞ்சம் ரவை, சர்க்கரை, தேவையான அளவு போட்டுக்கலாம்ல. சர்க்கரை தேவையான அளவு, எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ சரி போட்டுக்கலாம். இனிப்பு கொடுக்கணுன்ட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு. அந்த இனிப்பு திகட்டாமல் இருக்கிறதுக்கு சால்ட்டு. வாழைப்பழம். எத்தனை வாழைப்பழம்? ஒன்றுக்கு ஒரு வாழைப்பழம் போதும். கொஞ்சம் நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும். சரி, நீங்கள் 2 போடுறீங்களா? சின்ன குட்டி குட்டியாக இருக்குல்ல, அதனால 2 வாழைப்பழம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி வர்ற வரைக்கும் தண்ணி போட்டு நல்லா மாவை கரைச்சிக்கணும். கட்டி கிட்டி இல்லாத, கட்டி எதுவும் இல்லாமல் உருண்டையாக எல்லாமே எல்லாம் இந்த வாழைப்பழமெல்லாம் கரையணும்ல, அதனால நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆஸ் யூஷுவல் நம்ம க்யூட்டான அடுப்பு வந்து இப்போ பற்ற வைக்க போகிறோம். சம்சமா கடாய் காஞ்ச உடனே அந்த எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிக்கணுமா? எண்ணெய் இப்போ நல்லா காயணும்ல. நல்லா காயும். எண்ணெய் காயவும் இது மாதிரி ஊற்றணும். எந்த சைஸ் வேணும்னா போட்டுக்கலாம். அவ்வளோ பெருசு வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலராக வந்துருச்சா? இந்த கலர் வந்தோடனே எடுத்துடணும். வந்தோடனே எடுத்துடணும். गाइस, இப்போ வந்து நம்ம வந்து டேஸ்டிங் பண்ண போறோம். நமக்கு சம்சமா வந்து நிறைய பிளேட் ஃபுல்லா பணியாரம் பண்ணி கொடுத்திருக்காங்க. இது வந்து நம்ம இப்போ டேஸ்டிங் பண்ண போறோம். வாங்க, சம்சமா பண்ணி கொடுத்த பணியாரத்தை நம்ம டேஸ்டிங் பண்ண தொடங்கலாம். இப்படின்றதுக்குள்ள நமக்கு பிளேட் ஃபுல்லா பணியாரம் பண்ணி கொடுத்திருக்காங்க. ரொம்ப ஈஸியா, ரொம்ப ஃபாஸ்டா, இந்த மழை காலத்துக்கு கிளைமேட்டுக்கு மாஸா செஞ்சு கொடுத்திருக்காங்க. அப்படியே இந்த ரெய்னி சீசனுக்கு அப்படியே சுடுசுடன்னு பணியாரம். இப்போ வந்து டேஸ்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ நாங்க சொல்றோம். ஓகே, டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா மொறுமொறுன்னு இருக்கா? அவ்வளோ மோடி மம்மி, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சூப்பர், எப்பயும் போல சூப்பர் மாஸ் பண்ணிட்டாங்க. ஆமா, இந்த கிளைமேட்க்கு இதை சாப்பிடும்போது அருமையா இருக்கு. गाइस, நீங்களும் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. வீட்டில் ரொம்ப ஈஸி தான் நினைக்கிறேன். ரொம்ப ஈஸி தான். மைதா மாவு, சர்க்கரை, கொஞ்சோண்டு ரவை, ஒரு வாழைப்பழம் அதில் போட்டு கரைச்சிக்க வேண்டியது தான். கரைச்சாங்க. கரைச்சி எண்ணெயை காய்ஞ்ச உடனே எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டா இது மாதிரி ரொம்ப ஈஸி தான். மாவு பணியாரம் பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. நம்ம எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். ரொம்ப ஈஸின்னு நினைக்கிறேன். ஓகே गाइस, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.